ஹலோ கைஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நாம வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நெய் வந்து சேல் பண்ணிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 1 இயராவே சேல் பண்ணிட்டுருக்கேன். ஆ ஓகே, ஓரளவுக்கு போயிட்டுருக்கு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வந்து ஆர்டர்ஸ்லாம் வரப்ப ஸ்டார்ட் ஆயிருக்கு. நான் ரொம்ப இதில வந்து அதிகமான மார்ஜின்லாம் வைக்கல. சின்ன மார்ஜின் வச்சு தான் நான் இப்போ சேல் பண்ணிட்டுருக்கேன். ஏன்னா, இப்போ நான் வந்து லேபிள், ஸ்டிக்கர்ஸு, நேம் அந்த மாரிலாம் எதுவுமே வைக்கல. அதெல்லாம் வச்சா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஆகும். நான் அதெல்லாம் இல்லாதனால நார்மலான ஒரு ரீசனபிள் ரேட்டுக்கு வந்து நெய் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து பர் லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 650லேருந்து 700 அந்த ரேஞ்சுக்கு வந்து, ஏன்னா ஒரு சில நேரத்தில் வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து மாறுது. அதனால் அந்த ரேஞ்சுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப பியூரான நெய் தான். ஒரு டைம் வாங்கி நீங்கள் டேஸ்ட் பார்த்தீங்கனாலே இதோடைய குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு தெரியும். நான் வந்து கேளம்பாக்கம்லேருந்து பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு யாருக்காச்சும் நியர்பை இந்த OMR, ECRல இருந்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நீங்கள் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து நெய் வந்து வீட்டுக்கே கொண்டு வந்து டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம் இப்போதைக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியிலலாம் கேட்குறாங்க. இப்போ தான் கொஞ்சம் ஆர்டர்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதெல்லாம் வந்து டெலிவரி எப்படி அப்படின்னு நான் வந்து ரெடி பண்ணி பார்த்துட்ருக்கேன். அதில் எவ்வளோ சீக்கிரம் வந்து வெளியில் வந்து டெலிவரி பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸும் நான் கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதனால் இப்போதைக்கு OMR சைடு, ECR சைடு யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியோ, இல்லை நான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதுக்கு பின் பண்ணியோ வந்து நெய் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா இப்போ தீபாவளி டைமு நிறைய வந்து ஸ்வீட்ஸ் வந்து நிறைய பலகாரம்லாம் செய்வீங்க. கண்டிப்பாக நெய் தேவைப்படும். அதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. தேங்க் யூ. பாய்.